Hi friends. Straight video kulla poi. Hi friends, welcome back to our channel Vaishnavi VinothKumar. இன்னைக்கு வந்து நாங்கள் சஃபாரி நயக்ரா ஜூ அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே உள்ளே வந்து அனிமல்ஸ் ஃபார்ம்ஸு, பசங்களுக்கு வந்து ஸ்ப்ளாஷ் பேட்ஸு, ப்ளே ஏரியா எல்லாமே இருக்குது. ஸோ ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க ஸ்ட்ரைட்டாக எப்போதுமே போகிற மாதிரி நாங்கள் இயர்லியாகவே போயிட்டோம். ஆக்சுவலாக 9:30க்கு ஜூ ஓப்பன் ஆகும். நாங்கள் வந்து பிஃபோராகவே போயாச்சு. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ஆள் இருந்தோம். உள்ளே போனோடனே டிக்கெட் கவுண்டர் ஃபஸ்ட்டு இருந்தது. பக்கத்துலேயே வந்து வேகன் ரெண்ட் எடுக்கிறது அதெல்லாம் வச்சுருந்தாங்க. $10 அப்படின்னு போட்டிருந்துச்சு. ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கிட்ஸ் வச்சுருக்கிறவங்களா இருந்தால். அதுக்கப்புறம் டிக்கெட் கவுண்டர்ஸ் வந்து 9:30க்கு எக்ஸாக்டாக ஓப்பன் பண்ணிட்டாங்க. அங்கே பெருசாக கூட்டம் இல்லாதனால நாங்கள் போனோடனே டிக்கெட்ஸ் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டோம். உள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு லவ் பேர்ட்ஸ் தான் வச்சுருந்தாங்க. ஸோ பசங்க எடுத்தோடனே ஆர்வமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கிஃப்ட் ஷாப் இருந்ததுங்க. எல்லா ஜூவாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு அட்ராக்ஷனாக இருந்தாலும் கிஃப்ட் ஷாப் லாஸ்ட்டில் தான் இருக்கும். பட் இது உள்ளே போகும்போதே அதை தாண்டி தான் போகணும். பசங்க கேட்க ஆரம்பித்தாங்க. நாங்கள் அப்புறம் வரும்போது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டோம். அப்புறம் உள்ளே எடுத்தோடனே மேப் வச்சுருந்தாங்க. என் பையன் தான் வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஆர்வமாக போயிட்டுருந்தான். இந்த ஒரு குட்டி குருவி குஞ்சு வந்து அங்கே எப்படியோ வந்து மாட்டிட்டு வந்துடுச்சிங்க. அதுக்கு பறக்க தெரியல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து கையை வச்சோடனே அதில் அழகாக ஏறிடுச்சு. ரொம்ப நேரம் அப்படியே நின்றுட்டே இருந்தது. நாங்களும் அதை வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தோம். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் நான் வாங்கலான்னு பார்த்தா அது அங்கேருந்து பறந்து போயிடுச்சு. அப்புறம் ஃப்ளமிங்கோ பேர்டு இருந்தது. நாங்கள் நிறைய ஜூவில் வந்து ஃப்ளமிங்கோ வந்து தூங்கி தான் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ஆக்டிவாக இருந்து பார்த்ததில்ல. இங்கே வந்து அழகாக தண்ணி குடிச்சிட்டு ஒத்த காலில் நின்றுட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தது. பசங்க வந்து ரொம்ப நேரம் இதை நின்று வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா நிறைய ஈகிள் வெரைட்டிஸ் இருந்துச்சு. ஒரு பெரிய கூண்டில் 2 ஈகிள் 3 ஈகிள் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அதுக்கு பக்கத்துலேயே குட்டி ஃபார்மும் இருந்துச்சு. உள்ளே வந்து ஃபுல்லாக ஃபார்ம் அனிமல்ஸ் தான் இருந்தது. ஆடு, ஆல்பக்கா, மாடு, அப்புறம் போனி, கோழி, இந்த மாதிரி எல்லா ஃபார்ம் அனிமல்ஸும் வச்சுருந்தாங்க. ரொம்ப க்ளீனாக இருந்தது. இது வந்து டோட்டலாக 30 ஏக்கர்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. பட் மெயின்டெனன்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. அப்புறம் இந்த ஃபார்ம் அனிமல்ஸ்க்கு வந்து நம்மளால் ஃபீட் பண்ணுற ஆப்ஷன் அவங்க வைக்கல. ஜஸ்ட் நம்ம வாட்ச் பண்ணிட்டு வர மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து ஏதோ ஒரு நாட்டு மாடு தாங்க சொன்னாங்க. ஸோ நின்று வாட்ச் பண்ணிகிட்ருக்கேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பசங்க வந்து கிட்ட போய் வாட்ச் பண்ணுங்கடானா இல்லை எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நான் பார்த்துட்ருந்தேன். அப்புறம் இங்கே வந்து போனீஸ்லாம் இருந்துச்சு. எல்லாம் தூங்கி எஞ்சி அப்போ தான் வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் பிரிஸ்காக இல்லை, அப்படியே நின்றுட்டு இருந்தது. அப்புறம் நான் தடவி கொடுத்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தடவி பார்த்துட்டு இருந்தேன். ரொம்பவே பிடிச்சிருந்தது அந்த ஃபீலிங்.
அப்புறம் இங்கே வந்து டைகர் இருந்துச்சு. நாங்கள் போன நேரம் வந்து நிறைய தூங்கிட்டு இருந்தது. ஆனால் நாங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தோம். இந்த டைகர் வந்து உட்காந்து முழிச்சிட்ருக்கு, ஒன்று தூங்கிட்டு இருக்கு. பட் எல்லாமே நாங்கள் நல்லா க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு தான் வந்தோம். அப்புறம் ஃப்ரீ ரேஞ்சில் இந்த மாதிரி மான் இருந்தது. இந்த ப்ரௌன் கலர் வந்து நாங்கள் இதுவரையும் பார்த்ததில்ல. அது ஒரு டிஃப்ரெண்ட் கலராக இருந்தது. அப்புறம் பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். அங்கே பார்த்தா ஒரு 4 மங்கிங்க அப்படியே ஃபேமிலின்னு நினைக்கிறேன். அப்பா, அம்மா, தம்பி அப்படின்ற மாதிரி நாங்கள் சொல்லி கலாய்ச்சிட்டு இருந்தோம். இதுதான் அப்பா, இதுதான் அம்மா, இது தம்பி, இது அக்கா அப்படின்னு சொல்லி அது என்னென்னலாம் சேஷ்டைகள் பண்ணுது அப்படின்னு சொல்லி எல்லாம் ஜாலியாக கலாய்ச்சி பேசி சிரிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் பக்கத்துலேயே சைலண்ட் ஃபாரஸ்ட் அப்படின்னு இருந்துச்சு. உள்ளே போனால் நிறைய பிக் கேட்ஸ் வெரைட்டிஸ் தான் இருந்தது. லைக் லயன், லியோபர்ட், ஜாகுவார் அந்த மாதிரிலாம். அன்றைக்கி பெருசாக கூட்டம் இல்லாததுனால நாங்கள் பொறுமையாக நின்று எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தோம். இதெல்லாம் வந்து முழிச்சிட்டு இருந்தது. பட் ஏஞ்சி நடந்து வரல, அங்கே உட்காந்துருந்தது மேலே. அதெல்லாம் வந்து ரொம்ப பொறுமையாக பசங்க பார்த்துட்டு தான் வந்தாங்க. எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. ஏன்னா வந்து யூஸ்வலாக ஜூனா கூட்டமாக இருக்கும், நிறையா நம்மளால் பார்க்க முடியாது. பட் இது கூட்டம் இல்லாததுனால எங்களால் அவ்வளோ நிறுத்தி நிதானமாக பார்க்க முடிஞ்சுது. இது பேர் அமெரிக்கன் பேச்சராம். இது வரையும் நாங்கள் எங்கேயுமே பார்த்ததில்ல. என் பையன் கரெக்டாக சொல்கிறாங்க இதோட பேரெல்லாம். இது வந்து எங்கேயும் சுற்றிகிட்டே இருந்தது. நாங்கள் பார்த்து சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் பாருங்கள், நான் சொன்ன மாதிரி ஜாகுவார், லியோபர்ட்லாம் வந்து மேலே தான் உக்காந்துட்டு இருந்தது, ஏதோ கீழே இறங்கி வரல. அப்புறம் அங்கேருந்து பக்கத்தில் போனால் பெரிய ரைனோங்க. இது வந்து நாங்கள் நேரில் பார்க்கும்போது அவ்வளோ பெருசாக தெரிஞ்சுது. உங்களுக்கு வீடியோவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. பட் நேரில் வந்து அதோட கொம்பு எல்லாம் அவ்வளோ பெருசாக பிரம்மாண்டமாக ஜைஜாண்டிக்காக இருந்துச்சு. நாங்கள் இது வரைக்கும் டொரண்டோ ஜூவில் பார்த்துருக்கோம், அது கூட இவ்வளோ பெருசாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. பட் இது ரொம்பவே பெருசாக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் கனடா வந்து பார்க்காத ஒரே அனிமல்னால் அது பியர் தாங்க. எங்கே போனாலும் அது மிஸ் ஆகிடும், கடைசியாக இருக்கும். ஸோ நாங்கள் மிஸ் பண்ணிவிட்டு வந்துடுவோம். பட் இங்கே வந்து நாங்கள் நல்லா க்ளோஸாக வாட்ச் பண்ணோம். ஒரு 3 கரடி நல்லா இங்கேயும் அங்கேயும் அப்படியே சுற்றிகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ப்ரௌன் பியரும் பார்த்தோம். என் பொண்ணு இப்போ வந்து ரீடிங் ஸ்டேஜில் இருக்கிறதுனால எங்கே பார்த்தாலும் வேர்டிங்ஸ் பார்த்தாலும் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிட்றா. அவங்களுக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. ஸோ நான் அதை கேட்டுட்ருக்கேன். அப்புறம் அப்படி அந்த பியரை நின்று பார்த்துட்டே இருந்தேன். பக்கத்துலேயே வந்து ஒரு ஃபுட் ட்ரக் இருந்துச்சு. சரி லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லான்னு தான் போனோம். பட்டு லஞ்சாகவே அது கன்வெர்ட் ஆகிடுச்சு. ஏன்னா பொட்டீன் வந்து லார்ஜ் சைஸ் அப்படின்றதுனால 2 பேரும் ஷேர் பண்ணி அதை லஞ்சாகவே மாற்றிட்டோம். பசங்க வந்து அது வரைக்கும் ப்ளே ஏரியாவில் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க ப்ளே ஏரியாவில் விளையாண்டுருந்தாங்க. இது ரிவர் ஆட்டருங்க. இதுவும் வந்து நாங்கள் நிறைய ஜூவில் பார்த்துருக்கோம். பட் இந்த அளவுக்கு க்ளோஸாக பார்த்ததில்ல. அதுவும் இது பசங்க போய் கிட்ட நின்னோன்னே அவங்களோட விளையாடுற மாதிரியே அவ்வளோ இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டு இருந்துச்சு. ரொம்ப நேரமாக இந்த இடத்துல இப்படி சுற்றி சுற்றி ஸ்விம் பண்ணிகிட்டு இருந்தது. ஃபஸ்ட்டு ஒரு ஆட்டர் தான் வந்தது. அதுக்கப்புறம் இன்னொன்று எங்கேருந்து வந்ததுன்னு தெரில. அதுவும் வந்து 2ம் இப்படி சுற்றி சுற்றி பண்ணிகிட்டு இருந்துச்சா. பசங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. கிட்டத்தட்ட இங்கே 1/2 hour உட்காந்து இதை வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரம் இப்படி ஸ்விம் பண்ணுது, அப்புறம் அங்கே போகுது, திருப்பி வருது. அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க பார்க்கவே.
அப்புறம் கொஞ்சம் தூரத்தில் சஃபாரி ஸ்பீட்வே அப்படின்னு இருந்தது. நம்ம கோகார்ட்ஸ்லாம் யூஸ்வலாக போவோம்ல, அது வந்து ஜஸ்ட்டு நம்ம பெடல் பண்ண தேவையில்ல. ஆனால் இது வந்து நம்ம பெடல் பண்ணிட்டு போகிற மாதிரி வச்சுருக்காங்க. மெயினாக வந்து இது கிட்ஸுக்கு தான் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆஃப்டர் 6 இயர்ஸ் உள்ளவங்க வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. பட் நான் வந்து ஏறி உக்காந்தா எனக்கு வந்து முட்டி நல்லா இடிக்க ஆரம்பிச்சிட்டுங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி அட்லீஸ்ட் ஒரு ரவுண்டாவது ஏறினதுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி நான் போயிட்டு இருந்தேன். பக்கத்தில் என் பையனை பாருங்களேன், எப்படி உட்காந்துட்டு ஜாலியாக பாட்டு பாடிட்டே வந்துட்டுருக்கான். அவன் வந்து எனக்கு வந்து கால்லாம் வலிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நான் சொன்னேன், நீ உனக்கு எப்படா வலிக்கும், நாளில் பெடல் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருந்தேன். என் பொண்ணு ஆனால் அசால்ட்டாக ஓட்டிட்டாங்க. அவளுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நான் ஒரு ரவுண்டு இல்லை 2 ரவுண்ட் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து ஒரு ரவுண்ட் வந்து என் பையனை வச்சுட்டு ரவுண்ட் பண்ணிகிட்டு இருந்தா. இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா நடுவில் வந்து இதை சுற்றி போகிற இடத்துல நடுவில் ஈமோ இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டே நம்ம போகலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இதுதாங்க நான் சொன்ன ஈமோ. இதை சுற்றி தான் வந்து அந்த கோகார்ட் வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் லன்ச் டைமே வந்துடுச்சுங்க. சரி பசங்களுக்கு ஊட்டிடலான்னு சொல்லிட்டு மார்னிங்கே வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம் நாங்கள் லஞ்சு பசங்களுக்கு. ஏன்னா அவங்க வெளியில் பெருசாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் தோசையும் பொடியும் வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை நானே ஊட்டி விட்டுட்டேன். பக்கத்துலேயே 12:30க்கு வந்து ரைனோ ஃபீடிங் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும், ஏன்னா வேறு எந்த ஜூலையும் இந்த ஆப்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு $5 சார்ஜ் பண்ணாங்க. அது கொடுத்துட்டு கையெல்லாம் சானிடைஸ் பண்ண சொன்னாங்க. பண்ணிவிட்டு பசங்களும் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா இன்கேஸ் அவங்களும் ஃபீட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்காக. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். இதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேறு லெவலில் இருந்துச்சுங்க. என்னாலே நம்ப முடியல, அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. நான் வந்து ரைனோக்கு அது இவ்வளோ க்ளோஸாக ஃபீட் பண்ணனா அப்படின்ட்டு. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்துச்சு. அழகாக வாயை ஓப்பன் பண்ணிச்சு. நான் வந்து உள்ளே போட்டுட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் வந்து ஹிப்போக்கும் வந்து ஃபீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கும் வந்து $5 சார்ஜ் பண்ணாங்க. நான் வந்து இதில் என் பொண்ணு பையன் நான் எல்லாருமே ட்ரை பண்ணோம். பட் என் பொண்ணும் நானும் கரெக்டாக போட்டுட்டோம். என் பையன் வந்து போடுறேன்னு சொல்லிட்டு தூக்கி தூரமாக போட்டுட்டான், அவனுக்கு தெரியல. இதுவுமே அழகாக வாயை ஓப்பன் பண்ணி காமிக்கிது. நம்ம ஜஸ்ட் அப்படியே போட வேண்டியதுதான். இதெல்லாம் வந்து நம்ம எல்லா ஜூலையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாதுங்க. இந்த ஒரு பர்டிகுலர் ஜூவில் வந்து இது வச்சுருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருமே இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். அடுத்து ஜிராஃப் ஃபீடிங். இதுக்கு மட்டும் வந்து $10. பட் $10க்கு வந்து ரொம்ப கம்மியாக தான் ஃபுட்டு கொடுக்குறாங்க. இன்னுமே கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் தான் போயிட்டு ஃபீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வாங்கினேன். வாங்கிட்டு அவங்க அந்த ஃபுட்டெல்லாம் வந்து சொல்லிவிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக பெட் பண்ணக்கூடாது ஜிராஃப் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம ஃபுட்டை மட்டும் வாங்கிட்டு போயிட்டு அந்த கேட் 1, கேட் 2, கேட் 3 அந்த மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம வந்து எந்த கேட்டில் போய் நிற்கணுமோ நின்று அதுக்கு ஃபீட் பண்ணலாம். அது வந்து அழகாக கையில் வந்து வாங்கிக்குதுங்க ஃபுட்டை. அப்படியே நம்ம
ஒன்றும் பயம் இல்லைன்னா கையிலே வந்து அழகாக நீட்னா ஃபுல்லாக வந்து ஃபுட்டை அப்படியே நாக்காலே நக்கி எடுத்துடுச்சு. அப்புறம் என் பையனும் ஃபீட் பண்ணணுன்னு ஆசைப்பட்டான். சரி என் ஹஸ்பண்ட் அவனும் ஃபீட் பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு டிக்கெட் வாங்கி அவன் அழகாக வந்து கீழே போட்டுட்டாங்க. ஏன்னா வந்து கையில் வச்சா நக்கும் இல்லை. ஸோ அவன் அழகாக கீழே போட்டுட்டு அது சாப்பிட்டுட்டு அதுக்கு பாய்லாம் சொல்லிட்டு பசங்க வந்தாங்க. ஜிராஃப்க்கெலாம் வந்து ஃபீட் பண்ணுறது பசங்க வந்து இந்த வயசில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதெல்லாம் பெரிய விஷயங்க. இந்த மாதிரி ட்ராம் வச்சுருந்தாங்கன்னா 30 ஏக்கர்ஸ்னால ரொம்ப தூரம் நடக்க முடியாது. அதனால் சில இடத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் அங்கேருந்து வாட்டர் ஸ்ப்ளாஷ் போகிறதுக்கு ரொம்ப டிஸ்டன்ஸ்னால இதை யூஸ் பண்ணிக்கிட்டோம். அடுத்தது வாட்டர் ஸ்ப்ளாஷை பார்த்தோன்னே எப்படி ஓடுறாங்க பாருங்கள். இதுக்கு தாங்க காலையிலேருந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. போனோடனே அவ்வளோ ஆக்டிவிட்டீஸ் இருந்துச்சு. வாட்டரில் வந்து இவ்வளோ ஆக்டிவிட்டி நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. ரொம்பவே என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. நாங்கள் எல்லாமே பக்காவாக ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு பசங்களை இறக்கி விட்டாச்சு. இந்த சஃபாரி நயக்ரா ஜூ வந்து ஒன் டே கண்டிப்பாக சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். பசங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் அவங்க டோட்டலாக எங்கேஜாக இருப்பாங்க. ஸோ நம்ம கவலையே பட வேணாம். அப்புறம் அங்கே முடிச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து பசங்களுக்கு இன்னொரு ஸ்பெஷலான ஒரு விஷயத்தை காட்டலாம் அப்படின்னு அழைச்சிட்டு போனோம். அதுதான் வந்து ஜம்பிங் பில்லோஸ். இது வந்து ஜஸ்ட்டு ட்ராம்பலைன் மாதிரி தான் இருந்துச்சு. அதிலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பசங்க வந்து இது கொஞ்ச நேரம் தான் விளையாண்டாங்க. ஏன்னா இது நிறைய ட்ராம்பலைன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்களா. ஸோ ரொம்ப நேரம்லாம் அங்கே இல்லை. அதோடு இல்லாமல் பின்னாடி நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு அமுச்சிட்டு இருந்தாங்க. பசங்க வந்துட்டாங்க. இதில் ஆடினதுலே என் பொண்ணோட ஹேர்லாம் வந்து நல்லாவே காஞ்சிட்டு. அப்புறம் ஸ்கை குவெஸ்ட் அப்படின்னு ஒரு ஆக்டிவிட்டி. இது வந்து ரொம்ப ஹைட்டில் போகிற மாதிரி இருந்துச்சு. அதில் போகணுன்னு பசங்க அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. பட் அதில் வந்து எங்களால் எதுவுமே பண்ண முடியாது, நீங்கள் பாதிலே நின்றுட்டிங்கன்னா அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து பார்த்தா கீழேயே வந்து பசங்களுக்கு குட்டியாக வந்து வச்சுருக்காங்க, குட்டி குட்டி பசங்க விளையாடுறதுக்கு. அதில் வந்து போங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஏற்றி விட்டுட்டோம். ஏற்றி விடுறதுக்கு முன்னாடி அவங்க இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து சேஃப்டி மெஷர்ஸ்லாம் வந்து கரெக்டாக பண்ணிவிட்டு ஏற்றுறாங்க. ஸோ பசங்க வந்து இதில் ரொம்ப நேரம் சுற்றி வந்துட்டு இருந்தாங்க. இது கரெக்டாக அந்த இது வந்து வச்சு போகணும். டைரக்ஷன் வந்து கரெக்டாக நம்ம மாற்றணும், அப்போ தான் அது போகும். அந்த மாதிரி ரொம்பவே வந்து பசங்களுக்கு என்கேஜிங்காக இருந்துச்சு இந்த ஒரு ஆக்டிவிட்டி.
என் பொண்ணுக்கு இது ரொம்ப பிடிச்சி போச்சு. அவள் அசால்ட்டாக பண்ணிகிட்டு இருந்தா. என் பையன் தான் கொஞ்சம் தயங்கி ஃபஸ்ட்டு பண்ணான். அப்புறம் லாஸ்ட்டாக அவனுக்கும் வந்து இது பழகிடுச்சு. அவனும் வந்து சூப்பராக பண்ணிட்டான். அப்புறம் அங்கேருந்து கிளம்பி அடுத்த அட்ராக்ஷன் போகிற கேப்பில் கேமல் இருந்துச்சு. அது அழகாக நம்ம பார்க்குற மாதிரியே வந்து உக்காந்துச்சு. சரி, இதை பார்க்காம எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க ரொம்பவே ஆர்வமாக அதை பார்த்துட்டு இருந்தாங்க. அடுத்தது பசங்களுக்கு பிடிச்ச விஷயம் ரைட்ஸுங்க. ஆமாம், ரைட்ஸு கூட இங்கே இருந்துச்சு. எல்லாமே வந்து ஒரே இடத்துல இருக்கிறது பெரிய விஷயங்க. அதனால் அவங்களுக்கு வந்து அடுத்தது ரைட்ஸில் ஏற்றி விட்டுட்டோம். நிறைய டிஃப்ரெண்ட் ரைட்ஸ் வச்சுருந்தாங்க. எல்லாத்துலேயுமே வந்து அன்லிமிட்டடாகவும் அலோவ் பண்ணாங்க. ஸோ அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த கரோசல் ரைடு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நிறைய இடத்துல போயிருக்கோம். இருந்தாலுமே வந்து ஒவ்வொரு டைமும் போகும்போது அது ஒரு ஜாலியாக தான் இருக்கும். சரி, நாங்களும் ஏறி உக்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த சுற்றி சோஃபா மாதிரி இருக்கும் அதில் ஏறி உக்காந்துக்கிட்டேன். அப்புறம் இன்னொரு ரவுண்டும் நாங்கள் போகலான்னு சொல்லிட்டு ஃபேமிலியாக வந்து இதில் உட்காந்துக்கிட்டு போயிட்டுருந்தோம். அவங்க எதுவுமே சொல்லங்க. நாங்கள் இன்னொரு டைம் வந்திருந்தா கூட அலோவ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம கொடுக்குற டிக்கெட்ஸ்க்கு அன்லிமிட்டடாக எல்லா ரைட்ஸ்லையும் எல்லா ஒரு ப்ளே ஏரியாஸ்லையும் நம்மளை விடுறாங்க அப்படின்னா அது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். அப்புறம் பக்கத்துலேயே வந்து சிங்கம் இருந்துச்சு. அது வரும்போது நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். சரி, திரும்பி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஒரு 4 மணிக்கு மேலே கிளைமேட்டே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு. அப்படியே க்ளவுடியாக ஆகிடுச்சு. ஸோ வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னுமே அழகாக தெரியும். சிங்கம் வந்து அங்கே இங்கேயும் நடந்துகிட்ருக்கு பாருங்கள். இது வந்து நம்ம க்ளோஸாகவே நல்லா வாட்ச் பண்ணுற அளவுக்கு தான் இருந்துச்சு. நல்லா முழிச்சிட்டு பார்த்துட்டு இருந்ததா, அதனால் பொறுமையாக நின்று நிதானமாக பார்த்துட்டு வந்தோம் நாங்கள். பசங்களுக்கு இந்த மாதிரி வந்து நிறைய இடத்துல ப்ளே ஏரியாஸ் இருந்துச்சு. இது வந்து நிறைய மணல் வச்சுருந்தாங்க. சாண்ட் டாய்ஸ் தான் இருந்தது. பெரிய சாண்ட் டாய்ஸ்லேருந்து குட்டி டாய்ஸ் இருந்துச்சு. ஜேசிபிஸ்லாம் கூட வச்சுருந்தாங்க. பசங்க அதில் மண் அள்ளி போட்டு அழகாக விளாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸ் இதில் சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் வர வழியில் பார்த்திங்கன்னா ஃபீட் த ஃபிஷ் அப்படின்னு இருந்துச்சு. என்னடா அது புதுசாக இருக்கேன்னு சொல்லி பார்த்தா இங்கே ஒரு வெண்டிங் மிஷின் மாதிரி இருந்தது. அதில் $2 போட்டால் நம்மளுக்கு ஃபிஷ்ஷுக்கான ஃபுட்டு வந்து வருது. ஸோ நாங்களும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு $2 போட்டு அப்படியே அதை ரொட்டேட் பண்ணி எடுத்தேன். அழகாக ஃபுட்டு வந்துச்சு. அதை எடுத்து நான் ஃபிஷ்ஷுக்கு ஃபீட் பண்ண பாருங்கள். அப்படியே மேலேருந்து போட்டேன். ஃபிஷ்ஷு வந்து அழகாக சாப்பிட்டுட்டு போயிடுச்சுங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பக்கத்துலேயே வந்து டர்ட்டிலும் இருந்தது. அதுவுமே வந்து அந்த ஃபுட்டை சாப்பிட்டுச்சு. இந்த இடம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்ததுனால நாங்கள் கொஞ்சம் நேரம் வந்து உட்காந்து அங்கே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கிளைமேட் வந்து சூப்பராக க்ளவுடியாக இருந்துச்சு. அப்படியே ரிலாக்ஸிங்காக இருந்துச்சு அந்த இடம் பார்க்க. ஸோ கொஞ்சம் நேரம் சில் பண்ணிகிட்டு இருந்தோங்க.
அப்புறம் நம்ம வர வழியெல்லாம் நிறையா அனிமல்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஏன்னா நம்ம நடந்து போகிற டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி, போர் அடிக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக பக்கத்தில் நிறைய அனிமல்ஸ் இருந்துச்சு. அதை பார்த்துட்டே நம்ம அப்படியே போர் அடிக்காமல், பசங்களுக்கும் போர் அடிக்காமல் கொண்டு போகலாம். அப்புறம் இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அவ்வளோதாங்க, நாங்கள் சஃபாரி நயக்ரா ஜூ வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். செமையாக இருந்துச்சு, நிறையா விஷயங்கள் இருந்தது. நாங்கள் காலையில் வந்தோம், இப்போ ஈவினிங் வந்து கிட்டத்தட்ட 6 o'clock க்ளோசிங் டைம் ஆக போகுது. இப்போ தான் வெளியில் கிளம்ப போகிறோம். உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு ஒரு வீடியோவில் உங்கள் எல்லோரும் மீட் பண்ணுறேன். அது வரையும் தமிழ் போல் வாழ்க.